ஹலோ கைஸ், இன்றைக்கி நான் நவாபி சிக்கன் குருமா செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஆனியன்ஸை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். நவாபி சிக்கன் குருமாவுக்கு ஜீரகம், மிளகு, ஜாவித்ரி, அப்புறமா ஏலக்காய், கிராம்பு, தனியா எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இது ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ரொம்ப ஃபைன் இல்லை, கொஞ்சம் மீடியமான ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பேஸ்ட் பண்ணிக்கலாம். தயிரில் கேஷ்யூ அப்புறமா அந்த ஃப்ரைடு ஆனியன்ஸ் எல்லாம் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். நல்லா கெட்டியான தயிரில் அரைங்க. இப்போது குக்கர்லேயும் பண்ணலாம், கடாயிலையும் பண்ணலாம். நான் குக்கரில் செய்கிறேன். நான் எண்ணெய் போட்டு வச்சுட்டேன். சூடானதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 3 ஸ்பூன் போடுறேன். அப்புறமா அந்த கர்டு வித் ஃப்ரைடு ஆனியன்ஸோட பேஸ்ட்டு, அப்புறமா அந்த பவுடர் நவாபி சிக்கன் குருமா பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா, மிளகாத்தூள், நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு இது கரம் மசாலா கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கைஸ். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சிக்கன் எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். அந்த பேஸ்ட் பண்ணதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி போட்டு, நான் லைட்டாக தான் தண்ணி போடுறேன். பாருங்கள், மிளகா ஒரு 2 மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறமா கஸ்தூரி மேத்தியும் போட்டு உள்ள எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் கைஸ். எஸ், எண்ணெய் பிரிஞ்சாயிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு குக்கரை மூடிடலாம். நான் 2 விசில் தான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், திறந்துட்டேன் குக்கரை. பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ரைஸு, சப்பாத்தி, புரோட்டாவில் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், என் பையன் டேஸ்ட் பண்ண போகிறான். எப்போயுமே ஏதாச்சும் சமைச்சா ஃபஸ்ட்டு என் பையனுக்கு தான் கொடுப்பேன். பாருங்கள் கைஸ், அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் கைஸ். இந்த மழைக்கு நல்லா இருந்துச்சு. பை கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.